ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா பேர்ட்ஸோட அப்டேட் தான் பார்க்க போகிறோம். வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ஒரு 3 வீக்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. நம்ம பேர்ட்ஸ்லாம் என்னென்ன ஸ்டேஜில் இருக்கிறாங்கன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி விட்டுங்க. நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட ஃபஸ்ட்டு பேர் பார்த்தீங்கன்னா மேல் வந்து ஒரு நார்மல் ப்ளூ, ஃபீமேல் வந்து ஒரு கிரிமினல் ஒரு டேயு. இவங்க 2 பேரையும் தான் நான் வந்து பேர் பண்ணேன். லாஸ்ட் கிளச்சில் பார்த்தோன்னா 2 சிக்கு நெக்ஸ்ட் அவுட் பண்ணி கொடுத்தாங்க. 2 சிக்கன் கலர் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருந்தாங்க. பைடு வெரைட்டி ஒயிட் பைடு 1, கிரிமினோ பைடு 1. நெக்ஸ்ட் கிளச்சு ஸ்டார்ட் பண்ணி 2 எக் வரைக்கும் வச்சாங்க. அதில் ஒரு எக்கு பார்த்தீங்கன்னா கீழே தள்ளி விட்டுட்டாங்க. இன்னும் ஒரு எக்கு தான் இருக்குது. அந்த ஒரு எக்கும் அன்கிளீனாக தான் இருக்குது. இந்த எக்கு ஆச் ஆகுமான்னு தெரியல. வெயிட் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற பேர் வந்து நம்ம ரெயின்போ பேர். இந்த பேரை நம்மளை ஏமாற்றிட்டாங்க. 4 எக்கு வரைக்கும் வச்சாங்க. ஒரு சிக்கு தான் ஆச் பண்ணாங்க. அந்த ஒரு சிக்கும் பார்த்தீங்கன்னா டெத் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் கிளச்சு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. பாட்டில் பார்த்தோன்னா இப்போதைக்கு 2 எக்கு வரைக்கும் வச்சுருக்காங்க. இன்னும் வரப்போகிற வீடியோவில் வந்து எக்கு இன்க்ரீஸ் ஆகும். எத்தனை எக்கு வைக்கிறாங்க, எத்தனை சிக்கு ஆச் பண்ணுறான்னு சொல்லிட்டு வரப்போகிற வீடியோவில் நான் உங்களுக்கு போடுறேன். அடுத்து நம்ம பார்க்க போகிற பேர் பார்த்தோன்னா ப்ளூ பேர். இவங்களும் பார்த்தோன்னா லாஸ்ட் கிளச்சில் 2 சிக்கு தான் நெக்ஸ்ட் அவுட் பண்ணி கொடுத்தாங்க. ஒரு சிக்கு பார்த்தோன்னா ஃபாதரை டிஃபெண்ட் பண்ணி வந்துச்சு, எல்லோ ஃபேஸு ப்ளூவு. இன்னொன்று பார்த்தோன்னா ரொம்பவே லைட் கலராக வந்திருக்கு. எல்லோ கலரில் லைட் எல்லோ, பாட்டத்தில் பார்த்தோன்னா ப்ளூ கலரு ஷேட் வச்ச மாதிரி இருந்தது. இவங்களும் நெக்ஸ்ட் கிளச்சு ஸ்டார்ட் பண்ணி 6 எக் வரைக்கும் வச்சுருக்காங்க. இதில் எத்தனை சிக்கு ஆச் ஆகுதுன்னு சொல்லிட்டு வரப்போகிற வீடியோவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற பேர் பார்த்தோன்னா இவங்களும் ஒரு ஸ்பேங்கல் பேர். லாஸ்ட் கிளச்சில் பார்த்தீங்கன்னா 2 சிக்கு தான் இவங்களும் நெக்ஸ்ட் அவுட் பண்ணி கொடுத்தாங்க. அதில் ஒன்று கிரீன் ஆஃப்லைனு, இன்னொன்று வந்து கிரீன் ஸ்பேங்கிளு. இவங்க 2 சிக்கு தான் வந்து பார்த்தோன்னா இவங்க நெக்ஸ்ட் அவுட் பண்ணி கொடுத்தாங்க. அடுத்த கிளச்சு ஸ்டார்ட் பண்ணி இப்போதைக்கு 3 எக் வரைக்கும் பாட்டில் வச்சுருக்காங்க. இன்னும் எத்தனை எக் இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லிட்டு வரப்போகிற வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற பேர் இவங்களும் ஒரு ஸ்பேங்கல் பேர். இவங்க பார்த்தோன்னா நம்மளுக்கு ரெகுலராக பார்த்தோன்னா 4 சிக்கு கொடுத்தாங்க. போன கிளச்சில் 4 சிக்கு கொடுத்தாங்க. இந்த கிளச்சில் பார்த்தீங்கன்னா 3 சிக்கு வரைக்கும் 4 சிக்கு ஆச் பண்ணாங்க. அதில் 3 சிக்கு மட்டும்தான் இருக்குது. ஒரு சிக்கு வந்து டெத் ஆகிடுச்சு. அதில் ஒன்று வந்து நார்மல் க்ரீனு, இன்னொன்று வந்து மவுஸ் ஸ்பேங்கிளு பாட்டில் இருக்காங்க. மவுஸ் ஸ்பேங்கிளு, இன்னொன்று வந்து கிரே கிளேர்விங்கி. இவங்க 3 சிக்கு தான் பார்த்தோன்னா இப்போதைக்கு பாட்டில் இருக்காங்க. இதில் எத்தனை சிக்கு நெக்ஸ்ட் அவுட் பண்ணி கொடுப்பாங்கன்னு தெரியல. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற பேர் வந்து ஃபீமேல் வந்து ஒரு ரெட் ஐ, மேல் வந்து ஒரு நார்மல் பைடு, எல்லோ பைடு. இவங்க 2 பேர் தான் நம்ம பேர் பண்ணோம். லாஸ்ட் கிளச்சு வச்சு எல்லா எக்கும் வேஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்போதைக்கு பாட்டில் பார்த்தோன்னா ஒரு எக் வரைக்கும் வச்சுருக்காங்க. இந்த வாட்டி எத்தனை சிக்கு ஆச் பண்ணி கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வரப்போகிற வீடியோவில் சொல்கிறேன். இவங்ககிட்டேருந்து இது வரைக்கும் ஒரு சிக்கு கூட நம்மளுக்கு வரல. ரெட் ஐ கிடைக்குன்னு சொல்லிட்டு தான் இவங்களை பேர் பண்ணோம். ரெட் ஐ ஒரு சிக்கு கூட வரல. அடுத்தடுத்து வீடியோவில் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் இவங்க எத்தனை சிக்கு கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. அடுத்து நம்ம பார்க்க போகிற பேர் பார்த்தோன்னா இவங்க ஒரு நார்மல் பேர் தான். மேல் வந்து ஒரு கோபால்ட் ப்ளூ, ஃபீமேல் வந்து பார்த்தோன்னா ஒரு நார்மல் பைடு. இவங்க 2 பேரையும் தான் நான் வந்து பேர் பண்ணேன். பேர் பண்ணி பார்த்தோன்னா 4 சிக்கு வரைக்கும் ஆச் பண்ணாங்க. ஒரு சிக்கு தான் இருக்குது. 3 சிக்கு வந்து டெத் ஆகிடுச்சு. எப்படின்னு தெரில. ஒரு சிக்கு மட்டும்தான் இருக்காங்க. அதுவும் நார்மல் க்ரீனில் தான் இருக்காங்க. வரப்போ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற பேர் வந்து ஒரு க்ரீன் பேர். இவங்க மேலு ஃபீமேல் 2 பேருமே பார்த்தோன்னா ஒரு வைல்டு க்ரீனு. இவங்க 2 பேரையும் தான் நான் வந்து பேர் பண்ணேன். இவங்களுக்கு ஃபஸ்ட்டு கிளச்சு பார்த்தோன்னா இப்போ இதான் ஃபஸ்ட்டு கிளச்சு. 4 எக்கு வச்சாங்க. 4 சிக்குமே ஆச் பண்ணாங்க. அதில் பார்த்தோன்னா 3 சிக்கு என்ன தான் ஆச்சுன்னே தெரியல. பாட்டில் இல்லவே இல்லை. கொஞ்சம் ஒர்க் விஷயமாக வெளியே போயிட்டேன். வந்து பார்த்தா பாட்டில் 3 சிக்குமே இல்லை. ஒரு சிக்கு மட்டும்தான் இருந்தாங்க. இந்த ஒரு சிக்கு பார்த்தீங்கன்னா எல்லோ கிளேர்விங்கில் இருக்காங்க. இவங்க நெக்ஸ்ட் அவுட் ஆகிடுவாங்க. நெக்ஸ்ட் கிளச்சில் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு வரப்போகிற வீடியோவில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.